ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம 18 வாட்ஸ் பல்ப் வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படி சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நம்ம சேனலை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா சொல்லுங்கள். நம்மளுடைய பல்பு குவாலிட்டி எப்படி இருக்குது சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் மூலிமா சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நமக்கு இது வந்து என்னென்ன 18 வாட்ஸ் பல்ப் ரெடி பண்ண என்னென்ன மெட்டீரியல் தேவை அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் விளக்கமாக வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹவுசிங், இது வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய பாடி ஹவுசிங்கு தெரியுங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாடி இருக்குது, அலுமினிய பாடி இருக்குது, 2 டைப் இருக்குது. இது பிலிப்ஸ் மாடலில் அலுமினிய பாடி. இது வந்து 18 வாட் HPF டிரைவரு. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு காடி மாரி இருக்கும். நம்ம வந்து ஒயிட் கலரில் இருக்குது பார்த்திங்களா, இந்த ஒயர் வந்து நியூட்ரல் லோடு, அது வந்து நம்ம இந்த பக்கமாக கொடுக்கணும். இப்படி கை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது அதை அந்த லாக்குக்கு நேராக வச்சு நம்ம வந்து அழுத்திக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது வந்து எந்த வித ஷேக்கும் வராது, நல்லா லாக் ஆகிட்ருக்கும். ஸோ அப்படி நம்ம வந்து இதை மாட்டி வச்சுப்போம். நம்ம அதேமாரியே நமக்கு தேவையான பல்ப்பு எவ்வளோ தரமோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து வச்சு செட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் பார்த்து செய்யணும், அவ்வளோதான். இது நம்ம லாக் பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து 18 வாட்டுக்கான பிசிபி. இந்த பிசிபி இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து ஹீட்சிங் பேஸ்ட் வந்து நம்ம தடவிப்போம். ஹீட்சிங் பேஸ்ட் தடவிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து இதை ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா டிக்கி பிளேட்டர் ஒன்று சொல்லுவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா டிக்கி பிளேட். அதுக்கு இது வந்து நம்ம 9 வாட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்படி கவுத்து வச்சு பண்ணுவோம். ஆனால் இது வந்து இப்படி தான் பண்ணணும். இப்போ நம்ம இப்படி வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா 2 ஸ்க்ரூ வருது பார்த்திங்கன்னா, இங்கே நம்ம ஸ்க்ரூ பண்ணிப்போம். ஸ்க்ரூ வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஹீட்சிங் பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிப்போம். ஹீட்சிங் பேஸ்ட்டை போட்டு நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கலாம் எல்லாத்துக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா ஹீட்சிங் பேஸ்ட்டு. இது வந்து நம்ம எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிப்போம். இப்போ வந்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபுல் செட்டாக இருக்கும். அதை நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். தனித்தனியாக வந்து நம்ம ஹீட்சிங் பேஸ்ட்டு போட்டு நல்லா எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்துக்கும் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இந்தமாரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. அடுத்து நம்ம எல்லாத்துக்கும் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 36 வாட் ஹவுசிங்கு. இப்போ நம்ம 36 வாட்டும் செய்ய போகிறோம். 36 வாட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணணும், இதை கட் பண்ணிடணும். நடுவில் வந்து
இங்கே கட் பண்ணிட்டுருங்க. நம்ம ஏற்கனவே ஏசி கஷ்டம் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து பால் வாசம் நல்லா பண்ணிக்கலாம். இதில் நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் பார்த்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து டிக்கி ப்ரெஷ் மிஷின் சொல்லுவாங்க. இந்த மிஷினில் வந்து நம்ம இந்த 18 வாட்ஸுக்கான டை இது நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இது அதுக்கான கீ கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை லூஸ் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சு நம்ம 18 வாட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிப்போம். இதை நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 18 வாட்ஸ்க்கான டை இங்கே வச்சுக்கணும். இந்த பல்ப் இதுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் B22 கேப் வச்சு இப்படி மடித்து விட்டுப்போம். லாஸ்ட்டாக வந்து சால்ட்ரிங் பண்ணிப்போம். இப்போ அது எரிதான் சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது 18 வாட்ஸ் லைட்ன்றதுனால பிரைட்னஸ் பக்காவாகவே இருக்குது. ஸோ இப்படி தான் நம்ம 18 வாட்ஸ் பல்ப் வந்து மேக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு இப்போ இதில் வச்சு நம்ம லாக் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதான் அந்த டிஃப்யூசர் போட்டு மூடிடும்.